ஹலோ கைஸ், அவுடோர் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஃபிக்ஸ் பண்ணி கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டோம் லைனு. ஆனால் வந்துட்டு இன்டோரில் வந்துட்டு ஜிப்சம் போர்டு வந்துட்டு இன்னும் கட் பண்ணல. அந்த ஹோல் வந்து அவங்க தான் கட் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதை கட் பண்ணிட்டா பைப் அப்படியே வந்து ஒரு ஏல் பெண்ட் போட்டு கனெக்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி இருக்குது, இது அவுடோர்லாம் கம்ப்ளீட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இதுவும் அதே மாதிரி தான். பைப்பு வந்து இது வரைக்கும் விட்ருக்கோம். இதுவும் ஜிப்சம் போர்டு வந்து கட் பண்ணல. கட் பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போய்டும் வால்வு. பைப்பு இது கம்ப்ளீட் ஆகிடுச்சு அவுட்டோரில் ஃபுல்லாகவே. ஓகே கைஸ், சேனலை வந்து ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் யார் பார்த்தாலும். தேங்க்யூ வெரி மச்.